அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் முத்துசெல்வம் வானிலை அறிக்கை. இன்றைய விரிவான காலை வானிலை அறிக்கை. தேதி ஜனவரி மாதம் 13/1/2021. இன்றைய விரிவான காலை வானிலை அறிக்கை. இதுவரை நமது தமிழ்நாடு வானிலை செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கான் மீது கையை வைத்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையை பார்க்கலாம். தற்போது குமரிக்கடல் பகுதியில் குமரிக்கடலை ஒட்டியிருக்கக்கூடிய இந்திய பெருங்கடலுக்கும் குமரிக்கடலுக்கும் இடையே காற்று சுழற்சியாகவே தீவிர காற்று சுழற்சியாகவே நீடித்து கொண்டிருக்கிறது. இன்னும் கடலுடன் இணையவில்லை. கடலுடன் இணையும் பட்சத்தில் அது காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்னும் இணையாமலே இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் மற்றும் தென் மாவட்டங்களில் நேற்று இரவு அதற்கு முந்தைய நாள் நல்ல மழை வெளுத்து வாங்கியது. நேற்றெல்லாம் பல இடங்களில் நல்ல மழை நாம் அறிவித்தது போலவே தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதியில் கிட்டத்தட்ட 90% விழுக்காடு பகுதியில் மழையானது பதிவாகியுள்ளது. அதேபோல் இன்றைய இரவு மழை தொடங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இன்றைக்கு இரவில் எதிர்பார்க்கப்பட்ட அந்த கனமழையானது இனி வரக்கூடிய மணி நேரங்கள் தான் உருவாகி தென் தமிழகத்திற்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகையினால மினிமம் ஒரு 8 மணிக்கு மேலே, காலை ஒரு 8 மணிக்கு மேலே மழை தீவிரமடைந்து தென் தமிழகத்தை நோக்கி நகர வாய்ப்பிருக்கிறது. இருந்தாலும் தென் தமிழகத்தில் அங்கங்கே தற்போது கூட மழை பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. அதேபோல் தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களிலும் பரவலாக மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. நனைக்கும் மழை முதல் மிதமான மழை வரையும், சாரல் தூறல் மழை வரையும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் நாம் அறிவித்தது போலவே நல்ல மழையானது ஓரிரு இடங்களில் நல்ல மழையும் பதிவாகி கொண்டே தான் இருக்கிறது. ஆகவே இனி வரக்கூடிய நாட்களில் மழையானது எப்படி இருக்கும், இது தாழ்வு பகுதியாக மாறுமா என்பதை பார்க்கலாம். நாளை அல்லது இன்று அடுத்து வரக்கூடிய ஒரு 12 மணி நேரத்தில் இது குமரிக்கடலை ஒட்டியிருக்கக்கூடிய கடலோர பகுதிக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது வரும் பட்சத்தில் தென் தமிழகத்தில் காற்று, கிழக்கு திசை காற்று என்பது ஈர்ப்பு என்பது இருக்கும். தற்போது கிழக்கு திசை காற்று ஈர்ப்புங்கிறது எங்கே இருக்குன்னா, நம்ம குமரிக்கடலுக்கும் தென்னிலங்கை மற்றும் இந்திய பெருங்கடல் பகுதியில் நீடித்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால டெல்டா மாவட்டம் வழியாக தென் தமிழக கடலோரம் வழியாக இந்த காற்று சுழற்சிக்கு காற்றானது பயணித்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக நேற்று டெல்டா மாவட்டங்களில் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினத்தில் தொடர்ந்து மழையானது பதிவாகி கொண்டிருக்க வேண்டும். இன்னும் பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது இன்னும் பல இடங்களில். இந்த சூழலில் இன்றைக்கு தென் மாவட்டங்களில் அதேபோல் மழையானது எதிர்பார்க்கலாம். நாம் எதிர்பார்க்கப்பட்ட மழையானது இன்றைய இரவு பெய்யும். கண்டிப்பாக இந்த சிஸ்டம் இன்றைக்கு மதியத்திலிருந்து நகர தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்ற காரணத்தினால், அல்லது ஒரு தாழ்வு பகுதியாகவோ மாறி மதியத்திலிருந்து, அதாவது இன்று மதியத்திலிருந்து நகர வாய்ப்பு என்பது இருக்கிறது. நகரும் பட்சத்தில் மாலத்தீவு மற்றும் குமரிக்கடலை ஒட்டிருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு வரும்போது தென் தமிழக மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் கிழக்கு திசை காற்று என்பது அதிகமாக ஈர்ப்பு என்பது இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டத்தின் மீது மோதும் போது கூட தென் தமிழகத்தில் இன்றைக்கு இரவு ஒரு அடைமழை எதிர்பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் அல்லது 7 மணி நேரம் இன்றைக்கு மாலை அல்லது இரவு நேரங்களில் மழையானது இருக்கும். கண்டிப்பாக இது நகர்ந்து செல்லும் போது அருமையான நல்ல மழை என்பது இருக்கும். காற்றானது தொடர்ந்து சிஸ்டத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தாலும் இது நகரும் போது காற்றானது வந்து கொண்டிருக்கக்கூடிய காற்றின் திசை மற்றும் வேகம் மாறுபடும். ஆகையினால் கூட இன்னும் மழையானது அதிகரிக்க வாய்ப்பு என்பது இருக்கிறது. இன்றைக்கு தென் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா பரவலாகவே மிக கனமழையானது பதிவாகும். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், தென்காசி, ராமநாதபுரம், தேனி, கோயம்புத்தூர், இந்த மாவட்டம், கோயம்புத்தூர்லாம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம், இந்த மாவட்டத்திற்கும் இன்றைக்கு அதிதீவிர கனமழையானது இருக்கிறது. கண்டிப்பாக மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிக கனமழையானது இன்றைக்கு எதிர்பார்க்கலாம். அதேபோல் நாளைக்கும் டெல்டா மாவட்டங்களில் இதே நிலை தொடரும்.
டெல்டாவின் உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகள், அந்த பகுதிகளுக்கெல்லாம் சற்று கனமழை அல்லது மிதமான மழையாக விட்டு விட்டு பெய்து கொண்டிருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைக்கு கனமழை முதல் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பரவலாக நனைக்கும் மழை அவ்வப்போது விட்டு விட்டு பதிவாகி கொண்டிருக்கும். பெரும்பாலும் இன்றைக்கு வெப்பநிலையானது உயர வாய்ப்பில்லை. ஒரு மேகக்கூட்டமான ஒரு மந்தமான வானிலை தான் இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா வட தமிழக மாவட்டங்களாம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் வேலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைக்கு விட்டு விட்டு லேசானது முதல் மிதமான மழையும் பெரும்பாலும் மிதமான மழையாக பதிவாகி கொண்டிருக்கும். சில சமயங்களில் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. பெரும்பாலும் மிதமான மழை தான். ஆனால் சில சமயங்களில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மற்றும் வேலூர் மாவட்டங்களில் இன்றைக்கு பெரும்பாலும் மிதமான மழை பதிவாகும். ஒரு டைமில் கனமழை முதல் மிக கனமழை என்பது வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், வேலூர், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் இந்த மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா தொடர்ந்து மேகக்கூட்டமானது டெல்டாவிலிருந்து பயணித்து கொண்டு உள் மாவட்டத்துக்கு நகரும்போது சில இடங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். மற்றபடி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழை மட்டுமே. ஓரிரு டைமில் தான் கனமழை பெய்யும். பெரும்பாலும் மிதமான மழை விட்டு விட்டு லேசானது முதல் மிதமான மழை, நனைக்கும் மழை, தூறல் மழையாகவே இருந்து கொண்டே இருக்கும். தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களை ஒப்பிடும்போது வட மாவட்டங்களுக்கு மழையானது குறைவாக தான் இருக்கும். பெரும்பாலும் வட தமிழக மாவட்டங்களுக்கு வறண்ட வானிலை நிலவும். இருந்தாலும் ஒரு சில சமயங்களில் அவ்வப்போது விட்டு மேகக்கூட்டமாக தான் இருக்கும். நனைக்கும் மழை, தூறல் மழை அவ்வப்போது காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களாம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், கோயம்புத்தூர், நீலகிரி, திண்டுக்கல் இந்த மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை பதிவாகும் பட்சத்தில் ஓரிரு இடங்களில் நீலகிரி மாவட்டத்தில் பொறுத்த வரைக்கும் மலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. ஆகையினால அந்த பகுதிகளில் அதிகப்படியான மழைங்கிறது சில சமயங்களில் ஒரு 10-15 சென்டிமீட்டருக்கு மேல் பதிவாகும் சமயங்களில் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பு என்பது இருக்கிறது. அதோடு பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கிய அணைகளானது இன்றைக்கு மேலும் நீர்வரத்தானது அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு காலையிலேருந்து பெய்யக்கூடிய மழையில் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய முக்கிய நீர்ப்பாசன அணைகள், நீர் ஆதாரமாக வழங்கக்கூடிய முக்கிய அணைகள் இவைகளெல்லாம் இன்று படிப்படியாக நீர்வரத்து அதிகரித்து ஓரளவுக்கு பாதிக்கு பாதியாவது அல்லது இப்போ ஏற்கனவே எல்லா அணைகளும் பாதிக்கு பாதி நீர்மட்டம் இருக்கிறது திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும். இன்னும் அதனை கூட்ட கிட்டத்தட்ட இன்றைக்கு பார்த்திங்கன்னா எல்லா அணைகளுமே தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அணைகள்லாம் ஓரளவுக்காவது நிரம்பக்கூடிய அளவிற்கு இன்றைக்கும் நாளைக்கும் மழை பெய்யும். அதே போல் பார்த்திங்கன்னா அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வுங்கிறத இதோட தீவிரம் சற்று கம்மியாக தான் இருக்கும். பார்க்கலாம். அந்த சிஸ்டமானது தென்னிலங்கை வரைக்கும் தென் மாவட்டத்திற்கு மழையை கொடுத்து விட்டு அப்படியே பின்னாடி நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் எப்படி வானிலையில் அப்பப்போது மாற்றம் ஏற்படும். பார்க்கலாம் எந்த அளவிற்கு அந்த சிஸ்டம் முன்னேறி வருகிறது, எந்த அளவுக்கு மழையை கொடுக்கும் என்பதை பின்னர் வரக்கூடிய நாட்களில் அறிவிக்கிறேன். ஆனால் அந்த சிஸ்டம் வருவது என்பது 18ஆம் தேதி 17ஆம் தேதி தான். இன்றைக்கு தேதின்னு பார்த்திங்கன்னா 13ஆம் தேதி. அது வருவது 17ஆம் தேதி 18ஆம் தேதி தான். இது முடிஞ்சு இது 16ஆம் தேதி வரைக்கும் மழையை கொடுத்த பிறகு தான் அது 17ஆம் தேதி புதுசாக ஒன்று வரும். இது போனப்புறம் அது ஒன்று வரும். ஆனால் அது இந்த சிஸ்டம் அளவிற்கு அது தீவிரமாக காற்றழித்து மழையை கொடுக்காது. ஆகையினால புரிந்து கொள்ளுங்கள். இப்போ பெய்யக்கூடிய மழை நீரை கண்டிப்பாக சேகரித்து கொள்ளுங்கள். முக்கியமாக இந்த சுற்றுமழைங்கிறது இந்த ஜனவரியிலேயே இந்த சுற்றுமழைங்கிறது கொஞ்சம் தீவிரமான சுற்றாக இருக்கும். ஆகையினால நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு முழுக்க மழை நீரை சேகரிங்கள். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் என்பது இன்னும் குளிர்காலம் இருக்கிறது. தமிழ் மாதத்திற்கு பார்த்திங்கன்னா நாளை தை மாதம் பிறக்க உள்ளது. தை, மாசி இந்த 2 மாதமே குளிர்காலம் தான். ஆகவே குளிர்காலம் என்பது இன்னும் 2 மாதத்திற்கு இருக்கிறது. இந்த தமிழ் மாதத்தை கணக்கு பண்ணும்போது இன்னும் 2 மாதங்களுக்கு இருக்கிறது. தை மாதம், மார்கழி அதாவது தை, மாசி மாதம் இந்த 2 மாதங்கள் குளிர் மாதம். அதே போல் பார்த்திங்கன்னா அடுத்ததாக பார்த்திங்கன்னா பங்குனி, தமிழுக்கு பார்த்திங்கன்னா பங்குனி மாதங்கிறது வெயில் காலமாக காணப்படுகிறது. ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு கோடை மழையை ஒப்பிடும்போது இன்னும் எனக்கு ஆய்வு தீவிரப்படுத்த உள்ளேன்.
இந்த சுற்றுமலையெல்லாம் முடிந்தவுடன் தான் நம் கோடைமலையை பற்றி பேச முடியும். ஏனென்றால் இப்போதே அறிவிக்க முடியாது கோடைமலையை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கும், எப்போது எப்படி பெய்யும் என்பதை இன்றைக்கு வரைக்கும் கணிக்க முடியவில்லை. அது கூடிய விரைவில் உங்களுக்கு கணித்து விலாவாரியான ஒரு அறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். ஆனால் குறிப்பிட்ட இன்னும் ஒரு 5, 6, 7, 8 நாட்களில், இன்னும் 8 நாட்களில் அந்த கோடை மழை எப்படி இருக்கும், தமிழ்நாடு முழுவதும் எவ்வளோ மழை கொடுக்கும் என்பதை கணித்து உங்களுக்கு விலாவாரியான அறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். அதே போல் பார்த்திங்கன்னா, வடகிழக்கு பருவமழை கடந்த ஜனவரி 15ஓடு பின்வாங்க வேண்டிய அதாவது ஜனவரி மாதத்தோடு பின்வாங்கக்கூடிய அந்த வடகிழக்கு பருவமழை இன்ன வரைக்கும் நீடித்து கொண்டு இருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அந்த வடகிழக்கு பருவமழையானது பின்வாங்கும் என்பது 22ஆம் தேதி 25ஆம் தேதிக்குள் பின்வாங்க வாய்ப்பு என்பது இருக்கிறது, அல்லது 30ஆம் தேதிக்குள் பின்வாங்கிவிடும். அதிகபட்சம் 25ஆம் தேதிக்குள் பின்வாங்கிவிடும். கண்டிப்பாக ஜனவரி 25ஆம் தேதிக்குள்ளாரவோ அல்லது 30ஆம் தேதிக்குள்ளாரவோ அது வடகிழக்கு பருவமழையானது முற்றிலும் பின்வாங்கவும், முற்றிலும் அதாவது கிட்டத்தட்ட ஒரு 5 நாட்களில் முற்றிலும் பின்வாங்கிவிடும் என தெரிகிறது. ஆகையினால் இப்போது தான் இந்த ஜனவரியில் இந்த சிஸ்டம் தீவிரமாக இருக்குது. இந்த சிஸ்டத்தில் பெய்யக்கூடிய மழை நீரை சேகரிங்க. இதை என்ஜாய் பண்ணுங்கள், இந்த மழையை என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்ததெல்லாம் வரக்கூடியதெல்லாம் அவ்வளோ பெரிய சிஸ்டமெல்லாம் இருக்காது. குளிர்காலம் வந்துவிடும். அடுத்து குளிர்கால தாக்கம் என்பது அடுத்த ஆரம்பிக்கு காலங்கள் மாறி போய்விட்டன. தென்மேற்கு பருவமழை அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி வரைக்கும் நீடித்த காலம் 2020 தான். வடகிழக்கு பருவமழை காலம் ஜனவரி 20ஆம் தேதி வரைக்கும் நீடித்த காலம் 2020-21ஆம் காலம். ஆகையினால் வானிலையில் பெரிய அளவிற்கு மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த ஒரு வருடத்தில் 2020 பொறுத்த வரைக்கும் 2019 சீரான ஆண்டாக இருந்தது. ஆனால் இது ரொம்ப குழப்பமான ஒரு ஆண்டாக அமைந்தது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எவ்வளவோ நாட்கள், அதாவது தென்மேற்கு பருவமழை தாமதம், வடகிழக்கு பருவமழை தாமதம், பின்வாங்குவதில் தாமதம், தொடங்குவதில் தென்மேற்கு பருவமழை கரெக்டான டயத்தில் தொடங்கியது, வடகிழக்கு பருவமழை கரெக்டான டயத்தில் தொடங்காமல் காலத்தை நகர்த்தி கொண்டு அக்டோபர் 28ஆம் தேதி தொடங்கிய வடகிழக்கு பருவமழை இன்றைய அளவில் பின்வாங்காமல் தீவிரமாக பெய்து கொண்டிருக்கிறது. பின்வாங்கம் என்பது 22ஆம் தேதிக்கு மேல் கண்டிப்பாக 22ஆம் தேதி பின்வாங்கும், அல்லது 22ஆம் தேதி பின்வாங்க தொடங்கும், படிப்படியாக பின்வாங்கி தொடங்கும். அதன் முன்னர் மேலும் பின்வாங்குவது என்பது 25ஆம் தேதிக்குள் பின்வாங்கிவிடுமே தெரிகிறது. ஆகையினால் இப்போது பெய்யக்கூடிய மழை நீரை சேகரித்துக் கொள்ளுங்கள். அடுத்து கோடை மழை வந்துவிட்டால் ஒரு மழைக்காவது நம்ம ஒரு வாரம் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். ஆகையினால் புரிஞ்சுக்கோங்க. 2019ஆம் ஆண்டு 2020ஆம் ஆண்டு கோடை மழையில் நீங்கள் எல்லாருமே எல்லாருமே ஃபோன் போட்டு கேட்பாங்க, சார் மழை எப்போ சார் வரும், தொடர்ந்து 3 நாட்களில் வெயில் தான் இருக்குது மழையில். அப்போல்லாம் அந்த 3 நாட்களுக்கு ஒரு முறை தான் அந்த மழை வந்தாலே அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது. இப்போ வாரத்திற்கே ஒரு 5-6 முறை நல்ல மழை பெய்து விடுகிறது இந்த வடகிழக்கு பருவமழையில். தினசரி நேற்று மட்டும் பல இடங்களில் குறைஞ்சபட்சம் ஒரு 10 மழையாவது பெய்திருக்கும். மறுபடியும் வந்து தென்தமிழக மாவட்டங்களுக்கு ஒரு 10 மழையாவது பெய்திருக்கும். இப்போ அது பெய்யக்கூடிய மழையை என்ஜாய் பண்ணுங்கள். முடிந்த வரைக்கும் தண்ணீர் சேகரிங்கள். அடுத்ததெல்லாம் வரக்கூடிய தீவிரம் இருக்காது. அதேபோல் கோடையில் அக்கினி நட்சத்திர காலத்தில், தமிழுக்கு சொல்லணும்னா அக்கினி நட்சத்திர காலத்தில் கோடையில் ஒரு புயலானது உருவாகி ஒடிசா மேற்கு வங்கத்தை நோக்கி நகர வாய்ப்பு என்பது இருக்கிறது. இதற்கும் நம்மளுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழையும் பலன் கொடுக்காது. இந்த மாதிரி எதுவும் புயல்கள் வங்கக்கடலில் உருவாகினால் கூட அது தமிழகத்தை நோக்கி நகராது. ஒருவேளை தமிழகத்தை ஒட்டி வந்தாலும் அது ஆந்திராவுக்கு தான் போகுமே தவிர தமிழ்நாட்டுக்கு வராது. அதனால் வானிலையில் ஏதேனும் மாற்றம் ஏற்பட்டால் உடனுக்குடன் அறிவிக்கிறேன். முடிந்தவரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வானிலை அறிக்கையில், துல்லியமான வானிலை அறிக்கையில் இரவு சந்திப்போம். நன்றி, வணக்கம். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டர், ஃபேஸ்புக் குரூப், வெப்சைட், பிளாக்கர் உள்ளிட்ட இணையதளங்களின் லிங்கானது இருக்குது. நீங்கள் அந்த டிஸ்கிரிப்ஷனை போய் செக் பண்ணி உள்ளே போய் அந்த லிங்க்கை போய் பார்த்து நீங்கள் அந்த வெப்சைட்டுனாலும் அல்லது எதனாலும் நீங்கள் டவுன்லோட் போட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஈஸியான மெத்தட் வந்து வெப்சைட்டை டவுன்லோட் பண்ணிங்கன்னா க்ரோம் ப்ரௌசரில் போய் டவுன்லோட் போட்டால் ஈஸியாக டவுன்லோட் ஆகிரும். நன்றி.